எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தானா பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கன் குருமா வைக்க போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டிருக்கேன். அது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம் நான் ரஃபாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். கூடவே 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கி வச்சுங்க. இப்போ நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, நான் கசகசா ஒரு 1/2 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் போட்டுக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் கூட இந்த வதக்கின பேஸ்ட்டையும் இது வதக்கினதையும் போட்டுக்கலாங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இப்போ இது ஒரு நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அதே கடாயை வச்சுருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அது இதில் போட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கிட்டாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 1/2 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸி அலசின தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குருமா கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்ம இட்லி தோசைக்கெலாம் சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.